பிரைஸ் அன்பிலீவபிள் பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம். எக்ஸ்க்ளூசிவா இந்த மாசம் எடுக்கிற கஸ்டமர்ஸ்க்கு லாஸ்ட் 2023 என்ன ரேட் கொடுத்தோமோ அதே ரேட் கொடுக்கும். பிராண்டட் ஓன் பிராண்டட் இருக்கும். ரெண்டுமே பண்றோமா இல்ல பிராண்டட்? ஒன்லி பிராண்டட் மட்டும் தான். ஃபேனுக்கு முத ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் கொடுத்த ஒரே கம்பெனி இந்த கம்பெனி. முன்னாடியும் ஃப்ரிட்ஜ் எடுத்திருக்கேன். ஓகே. நான் 2 முன்னாடி எடுத்திருக்கேன். சர்வீஸும் நல்லா இருக்கு, பிரைஸும் நல்லா இருக்கு. ப்ராடக்ட் தெரிஞ்ச எல்ஜி, சாம்சங், சோனி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஹோம் தியேட்டர் ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறேன். 24,990 110 ஏசி. 20,990க்கு 110 ஏசி. A to Z வீட்டுக்கு என்ன பொருள் வாங்கணும்னாலும் சரி பிஎஸ்க்கு வந்துடலாம். கண்டிப்பா. ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் பிஎஸ் அல்டிமேட். இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா பிஎஸ் ஹோம்ஸுக்கு தாங்க வந்திருக்கோம். இப்போ சம்மர் ஆரம்பிச்சிருச்சுங்கிறதுனால நிறைய பேர் ஃபேன், ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இதெல்லாம் எங்க ஆஃபர் விலையில கொடுப்பாங்கன்னு தேடிக்கிட்டு இருப்பீங்க. அதுக்காண்டி தாங்க இன்னைக்கு விஎஸ் ஹோம்க்கு வந்திருக்கோம். பக்கத்துல பிரதர் இருக்காரு. பிரதர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு சார். சென்னை மூலக்கடை ஆப்போசிட் டு சண்முகா தியேட்டர், வெங்கடேஸ்வரா என்டர்பிரைசஸ். ஆல்ரெடி யூடியூப்ல பாத்துருப்பாங்க ரெகுலர் கஸ்டமர்ஸ். இப்போ எக்ஸ்க்ளூசிவ் நிறைய ஆஃபர்ஸோட நம்ம இப்ப கொடுத்துருக்கோம். என்னென்ன ப்ராடக்ட் பண்ணிட்டு இருக்கோம்? ஆக்சுவலி நம்ம ஹோம் அப்ளையன்ஸ் ப்ராடக்ட், ஏசி, வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், டிவி, ஃபர்னிச்சர் ஐட்டம்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பிராண்டட் ஓன் பிராண்டட் இருக்கும். ரெண்டுமே பண்றோமா இல்ல பிராண்டட்? ஒன்லி பிராண்டட் மட்டும் தான். ஒன்லி பிராண்டட் மட்டும் தான். கஸ்டமர் கேர் அதுக்கு டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கும். டோர் ஸ்டெப் சர்வீஸ் தான். ஓகே, சரிங்களா? சோ இப்போ லான்ச்சிங் புது மாடல் ஒரு பிஎல்டிசில டிவிஎஸ் ஃபேன். புது கம்பெனி கிடையாது, டிவிஎஸ் பிராண்ட்ல புது மாடல் லான்ச்சிங் ஒன்னு. 3 இயர்ஸ் வாரண்டியோட. ஓகேங்களா? 3 இயர்ஸ் வாரண்டியோட புது மாடல் லான்ச்சிங். இந்த மாடல் ஃபேன் கொடுத்துருக்கோம் வித் எல்இடி லைட்டோட. இதுல எல்இடி லைட்டோட வந்து எல்இடி லைட்டோட பாருங்க. சூப்பர் சூப்பர். நீங்களே உங்களுக்கு லைட் ஏறும். சரிங்களா? சோ வித் 3 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. இன் கேஸ் ஏதாவது ஃபால்ட்னா பீஸே மாத்தி கொடுத்துருவாங்க கம்பெனி. இது இல்லாம ஃபேனுக்கு முத ஃப்ரீ இன்ஸ்டலேஷன் கொடுத்த ஒரே கம்பெனி இந்த கம்பெனி தான். ஓகே. ஃப்ரீ இன்ஸ்டலேஷன். பிஎல்டிசி இன்னும் 180% பேருக்கு எலக்ட்ரிஷியனே தெரியாது பிஎல்டிசி எப்படி கனெக்ஷன் கொடுக்கணும்ட்டு. ஓகே. ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்கிறவங்க கண்டிப்பா கொடுத்துட்றாங்க. ஒரு சில பேருக்கு தெரியல. சரிங்களா? அதுக்காக கம்பெனி என்ன பண்றாங்கன்னா கம்பெனியாலே வச்சு இன்ஸ்டலேஷன் ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறாங்க. ஃப்ரீ இன்ஸ்டலேஷன். ஆமா, வித் ரிமோட்டோட வரும், எல்இடி லைட் வரும். ஓகேங்களா? இது நம்ம ஆஃபர் பிரைஸ்ல புதுசா இப்பதான் லான்ச்சிங் பண்ணிருக்காங்க அந்த மாடல். ஓகே, சார் இன்ட்ரோ듀ஸ் பண்ணிருக்கோம். அத வீடியோ பாக்குறவங்க தமிழ்நாடு ஃபுல்லா பாப்பாங்க. அவங்களுக்கு டெலிவரி எப்படி? டெலிவரி மினிமம் சார்ஜ் 150 இல்ல 100 ரூபீஸ் ஆகும். ஓகே. ஆல் தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி கொடுக்க முடியும். இப்போ அவங்க ஆளுங்களே வந்து ஃபிட்டிங்கும் பண்ணி கொடுத்துருவாங்க. தமிழ்நாடு ஃபுல்லா எங்க இருந்தாலும் சரி. பிஎல்டிசி இது எதுக்காக கொடுக்கனா 5 ஸ்டார் ரேட்டிங். ஓகே. நார்மலா இருக்கிற 100 வாட்ஸ் உள்ள ஃபேன்ஸ்க்கும் இதுக்குள்ள ஃபேன் வித்தியாசம் 3ல ஒரு பங்கு தான் கரண்ட் பில் இருக்கும். ஓகே. அப்ப 30 வாட்ஸ் 35 வாட்ஸ் தான் ரன்னிங் ஆகும். 5 ஸ்டார் ரேட்டிங்ல கரண்ட் பில் கம்மியாகணும், ஸ்பீடு அப் டவுன் இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கேற்ற மாதிரி நம்ம கொடுக்குற பேர் தான் பிஎல்டிசி ஃபேன் வித் எல்இடி லைட்டோட இருக்கிறது. ஓகே ஓகே. லைட் ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த ஸ்பீட் கண்ட்ரோலும் 1 to 3 வரைக்கும் 5 உங்களுக்கு எல்லாமே கூல் கண்ட்ரோல்லையும் இருக்கும். ஏசி ரிமோட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. ஏசி ரிமோட் மாதிரி இதுலயும் இருக்கும். இப்போ நம்ம விஎஸ் ஹோம்ஸ்ல வந்து லைவா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கும்போது ஏகப்பட்ட பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணி அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு என்ன பிரதர் பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்க நம்ம விஎஸ் ஹோம்ஸ்ல? ஏசி பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன். ஏசி உங்களுக்கு ரேட் எல்லாம் எப்படி இருந்துச்சு? நல்லா இருக்கு பிரதர். இதுக்கு முன்னாடியும் ஃப்ரிட்ஜ் எடுத்திருக்கேன். ஓகே. நான் 2 முன்னாடி எடுத்திருக்கேன். சர்வீஸும் நல்லா இருக்கு, பிரைஸும் நல்லா இருக்குன்னு நம்ம வந்து ரெகுலரா அண்ணகிட்ட தான் எடுக்கிறோம். ஓகே. முன்னாடி நல்லா இருக்கிறதுனால இப்போ அடுத்து இன்னொரு ப்ராடக்ட் எடுத்திருக்கீங்க. ஸோ பாருங்க மக்கள், நம்மளும் ஆன்லைன்ல தான் பார்த்தோம். ஆன்லைன்ல பார்த்து அண்ணனுக்கு கால் பண்ணோம். சர்வீஸும் நல்லா இருக்கு, பிரைஸ் நல்லா இருக்கு, பெஸ்டா பண்ணி கொடுத்தாரு. அண்ணன் ரெகுலரா எடுத்துட்டு இருக்கேன். சூப்பர் சூப்பர். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன ப்ராடக்ட் பார்க்க போறோம்? ஏசி பார்க்கலாம் ஜி. ஏசி சம்மருக்கு குளு ஆஃபரோட கொடுத்துருக்கோம். ஓகே. சோ அது இல்லாம பிரைஸ் அன்பிலீவபிள் பிரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம். எக்ஸ்க்ளூசிவா இந்த மாசம் எடுக்கிற கஸ்டமர்ஸ்க்கு லாஸ்ட் 2023 என்ன ரேட் கொடுத்தோமோ அதே ரேட் கொடுக்குறோம். ஓகே. ப்ரீவியஸ் ரேட் வந்து 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓ, சரிங்களா? 10% ஒரு ஏசிக்கு 3000 ரூபாயில இருந்து ஓகே ஆல்மோஸ்ட் 4000 ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? நான் பிறகு மேல போச்சுன்னா 4000 ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நான் பழைய பிரைஸ்ல இப்ப ஏசி கொடுக்குறேன். என் கையில ஸ்டாக் இருக்கிற வரைக்கும். ஸ்டாக் உள்ள வரைனா ஒரு 200 நம்பர் ஸ்டாக் இருக்கு. ரைட். ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் சொல்லலாம். அப்படி ஸ்டாக் கிளியர் இல்ல, கரண்ட் மாடல்ல அந்த ரேட் கொடுக்குறேன். ஓகே ஓகே. 2024 மாடல்ல அந்த ரேட் கொடுக்குறேன். ஓ, இது நல்லா மென்ஷன் பண்ணிக்கோங்க. இவங்க வந்து போன வருஷம் என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்கோ அதே ரேட்டுக்கு தான் தராங்க. நீங்க ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல்னு நினைச்சுக்காதீங்க. கரண்ட் மாடலே போன வருஷம் ரேட்டுக்கு நம்ம கொடுக்க போறோம். சோ 10% ஒரு 3000 ரூபாயில இருந்து 4000 ரூபாய் வரைக்கும் ஒரு ஏசிக்கும் டிஃபரெண்ட் இருக்கும். 5000 ரூபாய். ஓகே. 40,000 ஏசி எடுத்தீங்கன்னா 4,000 டிஃபரெண்ட் இருக்கும். ஓகே. மார்க்கெட் ரேட்டோட அவ்வளவு டிஃபரன்ஸ் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஓன் பிராண்ட் வாங்குற ரேட்டுக்கு ஒரு பிராண்டட் ஏசி வாங்கிட்டு போயிடலாம். ஒன் ஒன்லி பிராண்டட் மட்டும் தான் நம்மள்ட்ட இருக்கு. இல்லாத பிராண்டே கிடையாது, எல்லா பிராண்டும் இருக்கு. ஓகே, சொல்லுங்க. ஓஜி, மிட்சுபிஷி, டைக்கின், கேரியர், ப்ளூ ஸ்டார். ஓகேங்களா? சோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹிட்டாச்சி, ஹையர், ஒனிடா இதெல்லாம் லைவ்லயே ஓடிட்டு இருக்கோம்.
அங்க இருக்கிறது. ஓகேங்களா, அங்க இருக்கிறது ஃபுல்லாவே லைவ்ல ஓடிட்டே இருக்கு பாருங்க ஏசிஸ். ஓகே ஓகே சரிங்களா, இந்த ஒரிஜினல் டெரியனோ அதே தான் போட்டிருக்கேன், டம்மீஸ்லாம் கிடையாது. ஓகே, எந்த யூனிட் இது பாக்குறீங்களோ இதே தான் உங்களுக்கு கஸ்டமருக்கு வீட்டுக்கு போகும். ஓகே, ஒரிஜினல் டிட்டோ இந்த தடவை போட்டிருக்கேன். ஓகேங்களா, இந்த மாதிரி ஹிட்டாச்சில. ஓகே, இதுக்கு சர்வீஸ் சப்போர்ட் பொறுத்த வரைக்கும் எல்லா பக்கா பிராண்ட் என்கிட்ட எல்லா பிராண்ட் சர்வீஸ் உள்ள பிராண்ட் என்கிட்ட கிடையாது. ஓகே, 15 இயர்ஸ் சர்வீஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால ஒன்னொன்னு சர்வீஸ் உள்ள பிராண்ட் பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸ்க்ளூசிவா இப்போ புதுசா லான்ச்சிங் ஆன மாடல், இந்த மந்த் லான்ச்சிங் இந்த மாடல். ஓகே, Panasonicல ஜப்பான் நம்பர் 1. ஓகே, என்ன ரேட் போயிட்டு இந்த மாடல் வந்து பாத்தீங்கன்னா 10+5+5 வாரண்டி. 10+5+, ஆமா, 10 இயர்ஸ் கம்ப்ரசர் வாரண்டி, பிசிபி 5 இயர்ஸ் வாரண்டி, அந்த அவுட்டர் கேசிங்க்கே 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறாங்க. என்ன பிரதர் சொல்லுங்க, ஹை குவாலிட்டில கொடுத்திருக்காங்க. ஈகோ டச், அந்த பவர்ஃபுல் கூலிங், இன்ஸ்டன்ட் கூலிங் கம்ஃபர்ட், 4-way கூலிங் மோடிங், அந்த 100% பியூர்லி காப்பர். ஓகே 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 ஓகே. சோ வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுல அட்வான்ஸ்டா ஒரு 1 டன் வாங்கினா 2 டன் அளவுக்கு இன்டோர் இருக்குப்பாங்க. இது 2 டன் இன்டோர் பெருசு இருக்குப்பாங்க. 2 டன் 1 டன் இன்டோர், ஆனா 2 டன் அளவுக்கு இருக்கு. எஃபிஷியன்ட் ஜாஸ்தி. 5 செகண்ட்ஸ்ல ஏசி ஆன் ஆகும். மார்க்கெட் ரேட் 42,000 ரூபாய். சரிங்களா, நம்ம அதிரடி ஆஃபர்ல 37,890 கொடுத்திருக்கேன். 37,890. ஓகே, இப்போ வீடியோ வந்து ஏகப்பட்ட வீடியோ யூடியூப்ல இருக்கு, நீங்க கம்பேர் பண்ணி பார்த்துட்டு கூட வரலாம் தாராளமா. நீங்க மார்க்கெட்ல செக் பண்ண கூட Panasonicல நான் இன்வெர்டர் ஏசி கிடையாது. ஓகே, எந்த ஷோரூம்லயுமே எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டோர்ல கிடையாது. நீங்க கடையில இருக்கு. நான் இன்வெர்டர் சேர்றவங்க 12 பிராண்ட்ல நான் இன்வெர்டர் ஏசி வச்சிருக்கேன். ஓகே, இன்வெர்டர் ஏசிக்கு நான் இன்வெர்டர் ஏசி ஏன் வாங்கணும், அதுவே நிறைய பேருக்கு தெரியல, அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. சோ இன்வெர்டர் ஏசிக்கு நான் இன்வெர்டர் சிம்பிள் கான்செப்ட், யூசேஜ் எப்படி இருக்கும். ஓகே, உங்க ரன்னிங் யூசேஜ் பொறுத்து நம்ம ஏசி வாங்குற பர்ச்சேஸ். ஓகே ஓகே, சரிங்களா. பல பேருக்கு இன்வெர்டர் போட்டாலே கரண்ட் பில் கம்மியாகும் அப்படிங்கிற கான்செப்ட் கிடையவே கிடையாது. சரிங்களா, ஏசியை பொறுத்தளவுக்கு நம்ம யூசேஜ் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பவர் கன்சியூம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நாளைக்கு ஒரு 3 ஸ்டார் இன்வெர்டர் 1 டன் எடுக்கிறோம், நான் இன்வெர்டர்ல இன்வெர்டர் எடுக்கிறோம், 2 ஏசி எடுக்கிறோம். ஆவரேஜா கன்சியூம் பண்றத பார்த்து 6 மந்த்ஸ் ஆவரேஜா போனால இன்வெர்டர் எடுத்தீங்கன்னா 435 யூனிட் மிச்சமாகும். ஓகே ஓகே ஓகே, 8 ஹவர்ஸ் ஸ்டாண்டர்டா யூஸ் பண்ணலாம். ஓகே, 1 மணி நேரம் 2 மணி நேரம் யூஸ் பண்ணா அந்த அளவு ஆகுமானா ஆகாது. ஓகேங்களா, யூசேஜ் எந்த அளவு ரன்னிங் இருக்கோ இன்வெர்டர் போறதுல நம்மளுக்கு ஒர்த்து. 5 ஸ்டார் ஏசி தான் வேணும் அப்படின்னா அந்த அளவுக்கு கரண்ட் கன்சியூம் எடுக்கும்னா கமர்ஷியல் எடுக்கும். ஓகே, 10 மணி நேரம் 12 மணி நேரம் ஆஃபீஸ்க்கு யூஸ் பண்றாங்களா, ஒரு ஷாப்க்கு யூஸ் பண்றாங்களா, கம்பல்சரி 5 ஸ்டார் போட்டா அதுக்கு ஒர்த்து உண்டு. ஓ சூப்பர், பவர் கன்சியூம் வந்து ரொம்பவே கம்மியா இருக்கும். ஓகே, கமர்ஷியலா பேஸ் பண்ணி போகும்போது தான் அதோட பெனிஃபிட் வந்து நம்ம எடுக்க முடியும். எனக்கு நான் வீட்லயே நான் 12 மணி நேரம் ஏசி ஓடும் அப்படின்னா 5 ஸ்டார் போறது பெஸ்ட். ஓகே, சரிங்களா, இதுதான் கான்செப்ட். சூப்பர் சூப்பர். இந்த மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பா 5 ஸ்டார் ஃபோக்கஸ் ரேட் அதிகம் அந்த கான்செப்ட்டுக்கு போக கூடாது. நம்மள பொறுத்தவரைக்கும் என்ன இருக்க ரியாலிட்டி சொல்லணும். ஓகே, பிளஸ் ஆர் மைனஸ் சொல்லணும். ஓகே, அட்வான்டேஜ் சொல்றதும் பிளஸ் ஆர் மைனஸ் சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மைனஸ் சொன்னா மட்டும் தான் கஸ்டமர் அடுத்தது அந்த ப்ராப்ளத்தை ரெக்டிஃபை பண்ணுவாங்க, வர்றதை அனலைஸ் பண்ணுவாங்க. கஸ்டமர் கிளியரன்ஸ் கொடுக்குறோம், என்ன மாடல் இருக்க கிளியரிஃபை கொடுக்குறோம். ஓகேங்களா, ஒவ்வொரு மாடல் தெள்ள தெளிவா சொல்லி கொடுத்துறோம். எந்த ஒரு ஹைடன்ஸ் கிடையாது, எல்லாம் ஓபன் பிசினஸ் தான். ஓபன் பிசினஸ் சூப்பர். அப்படி சம்பாதிக்கிறது தான் நிம்மதியா இருக்க முடியும். சரிங்களா, இல்லன்னா தொல்லதான் என்ன கிளியர் கட்டா சொல்லிடுவோம். ரேட் மார்க்கெட் கம்மினா கம்மி. ஓகே, சரிங்களா, அது எந்த ஒரு மாற்றம் இல்ல. சென்னைக்குள்ள இருக்க கஸ்டமருக்கு 0% கவர்மெண்ட் இஎம்ஐ ஃபெசிலிட்டி இருக்கு. ஓகே, ₹1 கட்டாம இஎம்ஐல ஏசி எடுத்துக்கலாம். ஓகே, எங்க இருந்தாலும் சரி. ஒண்ணு, சென்னைக்குள்ள இருக்க கஸ்டமர்ஸ் எங்க இருந்தாலும் எடுக்கலாம். ஓகே, ஓகேங்களா. ஒண்ணு, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஸ்பாட் டெலிவரி. ஸ்பாட் டெலிவரி அப்படின்னா என்ன? இமிடியேட் டெலிவரி, இமிடியேட் நிமிஷமே டெலிவரி. ஓ, சென்னைக்குள்ள இருந்தா ஆமா, சென்னை தாண்டி அடுத்த ஊர்ல இருக்காங்க, நான் மறுநாள் டெலிவரி. ஓகே, அதுல எந்த மாற்றம் இல்ல. ஆனா நீங்க ஒரு கஸ்டமர் இங்க நார்மல் ஷோரூம்ஸ்ல போய் புக் பண்ணீங்கன்னா ஏசி வர மினிமம் 2 days ஆகும். ஓகே, கேஷ்ல போட்டீங்கன்னா இல்ல கார்டு ஸ்வைப் பண்ணா. இஎம்ஐல போட்டா 4 to 5 days எடுத்துக்கிறாங்க. நான் அந்த சேம் டே டெலிவரி கொடுக்குறேன். ஏசி இன்னைக்கு வாங்கினா இன்னைக்கே டெலிவரி, அது இஎம்ஐல எடுத்தாலும். ஆமா, ஓகேவா. அது இன்னொரு பிளஸ் என்னன்னா அந்த இன்ஸ்டலேஷன் வந்து ஃபாஸ்ட் இன்ஸ்டலேஷன். ஓகே, ஓ இன்ஸ்டலேஷன் நம்மளே கொடுத்துறோம் கம்பெனில இருந்து டைரக்டா. ஓகே ஓகே, எந்த அளவு ஃபாஸ்டா பண்ண அப்படிங்கறத அட்வைஸ் பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்ம வந்து ஹோல்சேலும் பண்றோம், ரீட்டைலும் பண்றோம். அதனால என்ன பண்றாங்க கஸ்டமர்ஸ்க்கு அந்த ஹோல்சேல் ரேட்லயே ரேட் மேனேஜ் பண்ணி கொடுக்குறோம். அந்த சப்போர்ட்டுங்கிறது இன்னும் ஃபாஸ்டாவே இருக்கும். ஓகே, ஆன் டைம் டெலிவரிங்கிறது ரொம்பவே ஃபாஸ்டா இருக்கும். கையில அந்த ஸ்டாக் இருந்தா மட்டும் தான் அந்த ஆன் டைம் டெலிவரி கொடுக்க முடியும். என்கிட்ட ஸ்டாக் ரெடியா இருக்கு. ஓகே ஓகே ஓகே, சரிங்களா. 1-2 ஸ்டாக் எல்லாம் வச்சு இது பண்றது கிடையாது. நம்மள்ட்ட 100-200 நாளும் இருக்கு ஒவ்வொரு பிராண்ட். இப்போ ரைட் நோ ஸ்டார்டிங் வந்து பாத்தீங்கன்னா 300 நம்பர் வரைக்கும் அந்த புது ரேட்ல வந்திருக்கு. சூப்பர், ஆல்ரெடி இருக்கிறது பழைய ரேட்ல 200 நம்பர் இருக்கு. 500 நம்பர்ஸ் ரெடி ஸ்டாக் இருக்கு. சூப்பர். சோ வந்தீங்கன்னா இமிடியேட்டா ஏசி எடுத்துக்கலாம்.
வெளியூர்ல மக்கள் என்னால பார்க்க முடியல, நேர்ல வரணும் அப்படின்னா தாராளமா வாங்க. போன்ல என்கொயரி கேட்டா 2 ஏசிக்கு ரேட் கொடுப்பாங்க. வருஷம் 10 ஏசிக்கு ரேட் கேட்கறேன், எங்களால கொடுக்க முடியாது. 2 ஏசிக்கு ரேட் தரோம், பெஸ்ட் ரேட் தரோம். வெளியூர்ல இருக்கவங்க புக் பண்ணுங்க. அந்த 500 ரூபாய்க்கு நான் டிரான்ஸ்போர்ட்ல திருச்சி இருந்தாலும், மதுரை இருந்தாலும், கன்னியாகுமரி இருந்தாலும், சேலம் எங்க இருந்தாலும் சரி, தமிழ்நாடு ஃபுல்லா 600 ரூபாய் அதிகபட்சம் டிரான்ஸ்போர்டேஷன். ஏசி 4000 கம்மியா வாங்கிக்கிறீங்க, இந்த பெனிஃபிட் இருக்கு. இது கூட இல்லாம எக்ஸ்க்ளூசிவ் நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்கோம். ஒரு ஏசி வாங்கினா ஸ்மார்ட் வாட்ச் ஃப்ரீ, 2 ஏசி வாங்கினா மைக்ரோ ஓவன் ஃப்ரீ. மைக்ரோ ஓவனே ஃப்ரீ, சூப்பர். 3 ஏசி வாங்கினா ஃப்ரிட்ஜே ஃப்ரீயா கொடுக்குறோம். 3 ஏசி வாங்கினா ஃப்ரிட்ஜே ஃப்ரீயா? இந்த வருஷத்துக்கு என்னன்னா, ஒரு ஏசிக்கு வந்து பாத்தீங்கன்னா சீலிங் ஃபேன், சீலிங் ஃபேன். ஓகே. 2 ஏசிக்கு டவர் ஃபேன், டவர் ஃபேன். 3 ஏசிக்கு ஆரோ வாட்டர் பியூரிஃபையர். ஆரோ வாட்டர் பியூரிஃபையர் பிராண்டடா, எல்லாமே பிராண்டட் கம்பெனி. அதுக்கு ஜிஎஸ்டி பில்லோட கொடுத்துறேன். ஓகே ஓகே. அதுக்கு டோர் ஸ்டெப் சர்வீஸ் கொடுத்துறேன், ஃப்ரீ கொடுக்குற பொருள். சரிங்களா? சூப்பர். ஓகேங்களா? இது 2 வருஷத்துல எந்த ஆஃபர் ஆனாலும் கஸ்டமர் எடுத்துக்கலாம். ஓகே. இதெல்லாம் வேண்டாம், எனக்கு இன்னொரு ஏசி, நான் ஒரு ஏசி எடுக்கிறேன், கடைசி என்ன கிஃப்ட் வேணும் அப்படின்னா, இந்த ரெண்டுமே இல்லாம எனக்கு வேற மாதிரி கிஃப்ட் வேணும் அப்படின்னா ட்ராலி கொடுத்துறேன். என்ன 4000 ஒர்த் இல்ல ட்ராலி, பேக் சூட்கேஸ். இப்போ ட்ரெண்டிங்ல அமெரிக்கன் டூரிஸ்ட் வருது இல்லையா, ட்ரெண்டிங்ல உள்ள மாடல், புது மாடல் நான் கொடுத்துறேன். சூப்பர் பிரதர். சரிங்களா? ரேட்டும் கம்மியா கொடுக்குறேன், கிஃப்ட்டும் கொடுக்குறீங்க. ஓகே. பாக்கலாம். மல்டி பிராண்ட் நம்ம என்னன்னு பார்க்கணும், கன்வெர்ட்டபிள் ஏசி. ஓகே. நீங்க 5 in 1 கன்வெர்ட் பண்ணிருப்பீங்க, 6 in 1 பாத்துருப்பீங்க, 7 in 1 கூட பாத்துருப்பீங்க. 20 பிளஸ்னா டைக்கின்ல பார்க்கலாம். கன்வெர்ட்டபிள் ஏசில 20+ வேரியேஷன், வேரியபிள் ஸ்பீட்ல ஒர்க் ஆகுறது டைக்கின். ஓகே ஓகே ஓகேங்களா? இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார் தான் பாயிண்ட் வேரியேஷன்ல 0.4ல இருந்து அப் டு 1.8 வரைக்கும் ஒர்க் ஆகும். ஓகே ஓகே ஓகேங்களா? சோ இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய டைரக்டா வரும், எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ரேட்டும் பெஸ்டா பண்ணி கொடுத்துருக்கோம். 100% காப்பர் மட்டும் தான் பண்ணுவோம், அலுமினியம் கால் பண்ண மாட்டோம். ஏன்னா டெக்னீஷியனா இருந்ததுனால கிளியர் கட்டா நம்ம பார்த்தா கொடுப்போம். ஃபெயிலியர் மாடல் அவாய்ட் பண்ணிடுவோம். பர்டிகுலர் பிராண்டுக்கு 4-5 பிராண்ட் வச்சிருக்கோம். லைஃப் டைம் வாரண்டி தரேன். லைஃப் டைம் வாரண்டியா? எப்படி வராது? ஆன்லைன்ல செக் பண்ண கூட வராது. இல்ல, எந்த பிராண்டுமே தர மாட்டாங்க. இருக்கு லைஃப் டைம் வாரண்டி தான் தரேன். 12 வருஷம் வாரண்டி தரேன். சரிங்களா? அது இல்லாம 5 வருஷம் ஏஎம்சி ஃப்ரீ தரேன். கம்ப்ளீட் ஃப்ரீ, போர்டு, காயில், கேஸ் டென்ஷன் ஃப்ரீ. ஒன்ஸ் போட்டனா 5 வருஷம் ஏஎம்சி ஃப்ரீ. சூப்பர். ஓகேங்களா? எந்த பிராண்டாலும் இன்க்ளூடிங் கேஸோட சேர்த்து, கேஸ் சேர்த்து, கேஸ்லாம் கவர் ஆகாது ஒரு சில பிராண்ட்ல, கேஸோட சேர்த்து தரேன். கேஸ் இல்லாம 8 பிராண்ட் தரேன். ஓகே ஓகே. கேஸோட சேர்த்து 2 பிராண்ட் தரேன், கேஸ் இல்லாம 8 பிராண்ட். ஓகே. ஓகேங்களா? அதே மாதிரி இன்வெர்டர் ஏசி, நான் இன்வெர்டர் ஏசி மொத்தமா வந்துட்டு 20 பிராண்ட் இருக்குன்ட்டு. அடேங்க அப்பா. சூப்பர் சூப்பர். ஓகேங்களா? இதுல ஃபார் எக்ஸாம்பிள் சாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா Panasonic, வோல்டாஸ், அந்த லாய்டு, ஹிட்டாச்சி, டைக்கின், ப்ளூ ஸ்டார், கேரியர், மைடியா. ஓகே. அப்படியே மாடல் இருக்கு. ஹையர், எலிமினேட்டர், காட்ரேஜ், ஓனிடா, ஐஎஃப்பி. ஓகே ஓகே. நம்ம மல்டி செக்மெண்ட் இங்க எல்லா பிராண்டுமே இருக்கு. ஓகே. வந்து டைரக்டா வந்தோம்னா எந்த பிராண்ட் வேணுமோ சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே. ஒவ்வொரு பிராண்டுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு பிரைஸ் பொறுத்த வரைக்கும் வேரி ஆகும். கண்டிப்பா. ஓகே. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்டார்டிங் ரேஞ்ச் ஒரு 110 ஏசி எடுக்கிறீங்க, 24,990 110 ஏசி தர. 110 ஏசி 24,990. அடே, எக்ஸ்சேஞ்ச் போக சரியா ரேட்டுக்கு யாராலையுமே தர முடியாது. கண்டிப்பா. 110 ஏசி 20,990 தர. 20,990க்கு 110 ஏசி. ஏசியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா மல்டி செக்மெண்ட் எல்லா பிராண்டும் சொல்லியிருந்தோம். இந்த கன்வெர்ட்டபிள் மாடல் இருக்கு, இன்வெர்டர் இருக்கு, நான் இன்வெர்டர் இருக்கு. அண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார் ரேட்டிங் 2 ஸ்டார், 3 ஸ்டார், அந்த 5 ஸ்டார் ரேட்டிங் வரைக்குமே நம்ம அவைலபிள் தான். எல்லாமே மார்க்கெட்டோட கம்மியா கொடுத்துட்டு இருக்கோம். சோ இப்பயே மறந்துடாம டைரக்டா வந்து புக் பண்ணவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கும். சோ வெங்கடேஸ்வரானாவே ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் எப்பயுமே இருக்கும். கிஃப்ட் ஆம்பரும் சொல்லியிருக்கேன். ஸோ மறந்துடாம மிஸ் பண்ணாம டேரக்டா விசிட் பண்ணுங்க. இது கூட இல்லாம மல்டி பிராண்ட் நம்மள்ட்ட என்னென்ன இருக்குறத பார்க்கலாம். டிவி பொறுத்தவரைக்கு எல்லா பிராண்டுமே டிவி இருக்கு நம்மள்ட்ட. சரிங்களா? சோனி, சாம்சங், எல்ஜி. and then பாத்தீங்கன்னா உங்களுக்கு வைபர், லாய்டு, டிசிஎல், ஹையர், ஸோ அந்த இன்டெக்ஸ், மல்டி சிம் எல்லா பிராண்டுமே நம்மள்ட்ட அவைலபிள் தான். ஒன் அண்ட் ஒன்லி பிராண்டட் மட்டும் தான் இருக்கு. 30 inches டிவி எடுத்தீங்க அப்படின்னா ஸ்மார்ட் வாட்ச் எனக்கு ஃப்ரீயா கொடுத்து ஸ்மார்ட் டிவியே 9,990 கொடுக்குறேன். தமிழ்நாடு ஃபுல்லா 9,990 ஸ்மார்ட் டிவி கொடுத்து ஸ்மார்ட் வாட்ச் ஒன்னு ஃப்ரீயா கொடுக்குறேன். ஓகே. சரிங்களா? ஸ்மார்ட் வாட்ச்னா எவ்வளவு ப்ரோ ஒர்த் இருக்கும்? ஸ்மார்ட் வாட்ச் நார்மலா மார்க்கெட்டுக்கு 2,000 ரூபாய் ஒர்த் இருக்கும். 2,000 எம்ஆர்பி போட்டிருக்கோம், 2,000 மார்க்கெட்ல விற்கிறாங்க. அது நான் உங்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறேன். சூப்பர். சரிங்களா? அது இல்லாம 30 inches பேசிக் போதும்பா, எங்களுக்கு யூசேஜ் ரொம்ப கம்மி. சிசிடிவி மானிட்டருக்கு யூஸ் பண்றோம் அப்படின்னா 8,000 இருக்கு. ஓகே ஓகே. ஜெர்மன் பிராண்ட் அதுவும். ஓகே. மிட்ஸ்ங்கிறது அப்படியே பாருங்க. 30 inches மிட்ஸ் ஜெர்மன் பிராண்ட்.
இந்த டிவி பேரு 799 கொடுக்குறேன். 799க்கு 799க்கு பிராண்டட் ஃப்ரேம்லெஸ். ஃப்ரேம்லெஸ். ஓகே, இதுல எனக்கு ஹையர் எண்ட் வேணும்னா உங்களுக்கு 43 இன்ச் ஹையர் எண்ட்ல சோனி எடுத்துக்கலாம். ஓகே, அது என்ன 8 inches. ஓகேங்களா? இல்ல மார்க்கெட் ஆன்லைன் நெட்டை செக் பண்ணி அதுல கம்மியா தான் கொடுக்குறோம். ஆன்லைன் நெட்டுக்கு யாரும் கொடுக்க முடியாது. ஆன்லைன் நெட் கம்மியா நம்மளால கொடுக்க முடியும். கடைக்கே வந்து ஆன்லைன் எடுத்து காமிச்சிட்டு அதுல என்ன ரேட் இருக்கோ அதோட கம்மியாவே வாங்கிட்டு போலாம் தாராளமா. ஒரு 43 inches எல்ஜி, சாம்சங், சோனி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு ஹோம் தியேட்டர் ஒன்று ஃப்ரீயா கொடுக்குறேன். பிராண்டட் என்ன பிராண்ட்? இன்டெக்ஸ்ல. சரிங்களா? 5.1. ஆமா. ஓகே, ஆன்லைன் எடுக்க கொடுத்து சூப்பர். ஆன்லைனோட 3000 எக்ஸ்ட்ரா வச்சுதான் மார்க்கெட். அதுதான் கம்மியா கொடுக்குறேன். ஒண்ணு ஒரு 55 inches டிவி எடுக்கிறாங்கன்னா சவுண்ட் பார் வித் ஊஃபரோட கொடுக்குறேன். சவுண்ட் பார் வித் ஊஃபரோட அதோட ஒர்த் 8000 ஒர்த். ஓகே, 55 inch எடுக்கும்போது சாம்சங், சோனி, எல்ஜி ஆன்லைன் எடுக்க கொடுத்து. ஓகே, 65 inches டிவி எடுக்கிறாங்க அப்படின்னா இதுல இருக்க ஃப்ரிட்ஜ் 5 பிராண்ட் கொடுக்குறேன். 5 பிராண்ட் இதெல்லாம் செலக்ட் பண்ணிட்டோம். சூப்பர். சரிங்களா? 65 inches. ஓகே, இதெல்லாம் மார்க்கெட்ல யாரும் கொடுக்க முடியாத பிரைஸ் நம்ம ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். அதனால கஸ்டமர் சப்போர்ட் நமக்கு இருக்கு. லாஸ்ட் டைம் கொடுத்த ரேட்டையும் நாங்க மேனேஜ் பண்ணிட்டு கம்மியாவே கொடுக்குறோம். ஏன்னா லாஸ்ட் டைம் சேல்ஸ் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் இயர்ல நல்ல சேல்ஸ் கொடுத்தாங்க. ஆல்ரெடி 7 years அந்த ஷாப் இருக்கு. இது 1 year ஆகுது. டெவலப்மெண்ட் ஆயிருக்கும் இந்த ஃபீல்ட்ல. ஓகே பிரதர், இப்போ ஒரு முக்கியமான டவுட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஃபர் கொடுக்குறாங்க. அடுத்து இந்த வீடியோல இருந்து 1 மாசத்துக்கு தான், இந்த வீடியோல இருந்து 3 மாசத்துக்கு தான் இந்த ஆஃபர். நீங்க அதுக்குள்ளே பை பண்ணிக்கோங்க. நம்மளோட ஆஃபர் இயர் ஃபுல்லா இருக்குமா இல்ல இந்த சம்மருக்கு மட்டும் டிவி ஆஃபர்ங்கிறது லைஃப் டைம் இருக்கும்? ஓகே, ஓகேவா? ஒண்ணு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஏசியை பொறுத்தளவுக்கு இந்த 3000 4000 டிஸ்கவுண்ட் சொல்லலாம் இல்லையா, அது ஸ்டாக் உள்ள வரை. ஓகே, அதெல்லாம் மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கேட்பாங்க. சோ எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ ஏசியை பை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். சரியா? ரேட்டும் கம்மியா இருக்கும். அந்த பட்ஜெட்ல நீங்க அடிஷனல் வேற ஏதாவது ஒரு மிக்சியோ கிரைண்டரோ அடிஷனலா வாங்கிட்டு போயிடலாம். டிவியோட ஆஃபர் வந்து லைஃப் டைம் இருக்கு உங்களுக்கு. அதனால நீங்க கவலைப்பட வேண்டியது இல்ல. ஏசி ஒரு 4000 ரூபாய் பெனிஃபிட்ல ஒரு மிக்சி கிரைண்டர் எடுத்துட்டு போயிடலாம். மிக்சி கிரைண்டர் ரெண்டுமே சேர்த்து வாங்கிடலாம். என்கிட்ட மிக்ஸி கிரைண்டர் ரெண்டுமே பிராண்டடாவே கொடுத்துறேன். சூப்பர். சரிங்களா? எல்லாமே டோர் ஸ்டெப் சர்வீஸ்ல. ஓகே, எங்களோட பிளஸ் டோர் ஸ்டெப் சர்வீஸ். எந்த ப்ராடக்ட்லாம் வீடு தேடி அந்த சர்வீஸ் பண்ணணும். 1350 ரூபாய் ஒரு சீலிங் ஃபேன் வாங்கினாலுமே டோர் ஸ்டெப் தேடி வந்து சர்வீஸ். சோ இது வந்து யாருமே சொல்ல மாட்டாங்க. நம்ம இந்த சர்வீஸ்ங்கிறது தான் முக்கியம். ஒரு ப்ராடக்ட், எந்த ஒரு ப்ராடக்ட் வாங்கினாலும் ப்ராடக்ட் எங்க வேணா கிடைக்கும். ஜி இன்னைக்கு மார்க்கெட்ல எவ்வளவு இடத்துல இருக்கு. அதுக்கான ரேட்டும் பட்ஜெட்ல இருக்கணும், ப்ராப்பர் சர்வீஸும் கிடைக்கணும், டென்ஷன் இருக்க கூடாது. ஒரு ஃபேன் ஒன்று வாங்கிட்டு இந்த ஃபேனை போய் சர்வீஸ் பண்ண கழட்டிக்கணும். அதுக்கு ஒரு கழட்டத்துக்கு 150, திரும்ப மாட்டத்துக்கு ஒரு 150, போயிட்டு வர செலவு ஒரு 200. அது எங்கேயோ போயிடும், திரும்ப ஃபேன் செலவே வந்துடும். ஆமா, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? கம்பெனி பிராண்டட் ஐட்டமா வாங்கணும், கம்மியான பட்ஜெட்லயும் வாங்கணும். கம்பெனி எதுனாலும் வந்து பார்ப்பாங்க, ஏதாவது ஃபால்ட்டா மாத்தி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. சூப்பர், ஹெட்டே மாத்தி கொடுத்துருவாங்க. சரிங்களா? அதுதான் விஷயம். நம்ம பிளஸ் அதான் பாத்துருக்கோம். ஏசில பாத்துருக்கோம், டிவில பாத்துருக்கோம். 65-75 inches வரைக்கும் இருக்கு. 75 inches டிவி வாங்கினீங்கன்னா ஃப்ரிட்ஜ், ஒரு வாஷிங் மிஷின், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் ஒண்ணு, ஒரு ஃப்ரிட்ஜ் ஒண்ணு, சிங்கிள் டோர், ரெண்டுமே தரேன். இதெல்லாம் வாய்ப்பே இல்லையே ப்ரோ. நம்மளால முடியும். அதுவும் இந்த மார்க்கெட் பிரைஸ்ல இருந்து இன்னும் கம்மி பண்ணி அந்த டிவி தரேங்கிறீங்க. அதுலயே இன்க்ளூட் பண்ணி ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்னும் தரேங்கிறீங்க, ஒரு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் தரேங்கிறீங்க. இதெல்லாம் எப்படி ப்ரோ பாசிபிள் ஆகுது? மார்க்கெட்ல வைக்கிற மார்ஜினா எங்க லோ மார்ஜினா பண்றோம். ஹோல்சேல் ரேட் கஸ்டமர் கொடுக்குறோம். ஓகே, கஸ்டமர் 1ங்கிறது 4 ஆறாங்க, 4 8 ஆகிறாங்க. எனக்கு அந்த மார்ஜின் போதும். ஓகே, அதிகமா வேண்டாம், அதிக மார்ஜின் வேண்டாம். மார்ஜின்ல நம்ம வியாபாரம். வாஷிங் மிஷின் எடுத்துட்டீங்கன்னா மார்க்கெட்ல எங்க போனாலும் 5000 ரூபாய்க்கு மேலதான் வரும். ஓகே, 12950 ரூபாய் கொடுக்குறோம். சூப்பர். ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் 12950 கொடுக்குறோம். ஓகே, அதுக்கு 12 வருஷம் வாரண்டி கொடுக்குறோம். அடேங்கப்பா, 12 வருஷம் யாருமே வாரண்டி கொடுக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து ஹெவி டியூட்டி சூப்பர் கெல்வினேட்டர்ல ஸ்மார்ட் டோர். சாம்சங்ல 20 years வாரண்டியோட மோட்டர் வாரண்டி. நீங்க மார்க்கெட்ல செக் பண்ணா 21,000 இது. ஓகே, சேம் அதே ரேட்டுக்கு கொடுத்து 4000 ரூபாய் ஒருத்தல மிக்ஸி ஒன்னு ஃப்ரீயா கொடுத்துறேன். ஓ சூப்பர். ஓகேங்களா? ஓகே, இது நம்ம எல்ஜி வோல்டாஸ் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஆமா, இதுல 6.5 தான் அந்த ரேட் 12,990 கொடுக்குறோம். ஓகே, இப்போ மேல எல்லாம் நம்மளுக்கு வந்து கிளாஸ் ஃபுல் டப்ளா கிளாஸ் ஏறி நின்னா கூட ஒண்ணாவது உடையாது. ஓகே, அதனால நம்ம பயப்பட வேண்டியது கிடையாது. ஹெவி குவாலிட்டி. ஓகே, சூப்பர்ல ஏறி நின்னா நிறைய வீடியோ போட்டுருக்கோம் பார்த்தது. சோ நம்ம லாய்ட்ல ஹெவி டியூட்டி. ஓகே, இந்த ஸ்மார்ட் டோர் ஆப்ஷனோட இருக்கும். வேர்ல்பூல்ல இன்பில்ட் ஹீட்டர் மாடல் அந்த 7.5 kg எல்லா பிராண்ட் வாஷிங் மிஷின் இருக்கு நம்மள்ட்ட. வாஷிங் மிஷினுக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர், வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ், ஏசிக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் சொல்றேன் பாருங்க. ஓடாத துருப்பிடிச்ச ஏசி எனி கண்டிஷன் 6000 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கோங்க. என்ன பிரதர் சொல்றீங்க? ஓகேங்களா? ஒரு 110 ஏசி எடுத்தீங்கன்னா 6000 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கோங்க. ஓடிட்டு இருக்கிற ஏசியை 3000 ரூபாய் தானே எடுத்துக்கிறாங்க. ஓடாத துருப்பிடிச்ச ஏசியை இன்டோர் அவுட்டோர் அந்த பைப்போட தூக்கி போட்டோம் அப்படின்னா 6000 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துக்கோங்க.
என்ன சொல்றீங்க? சரிங்களா? அந்த 6000 ரூபாய் மைனஸ் பண்ணியே கொடுத்துறேன் பேலன்ஸ் அமௌண்ட். நான் பார்த்துட்டு வந்து சொல்றது, வீட்டுல வந்து பார்த்து சொல்றது. ஆன்லைன்ல புக் பண்ணும்போது 4000 ரூபாய் கட்டுது, 5000 ரூபாய் கட்டுது. புக் பண்ணுங்க, வரட்டும். அது பார்த்ததுக்கு அப்புறம் 500 ரூபாய்க்கு கேட்பான் அதே பொருளை. நம்ம அப்பெல்லாம் கிடையாது. 6000 டைரக்ட் எக்ஸ்சேஞ்ச். சூப்பர் சூப்பர் பிரதர். சரிங்களா? போடுன்னு போடுறீங்க, சம்மர் ஆஃபர் தெரிக்க விடுறீங்க பிஎஸ் பொறுத்த வரைக்கும். சரி ரைட், அடுத்தது. சோ ஓகேங்களா, இது வாஷிங் மிஷின்ல. ஃப்ரிட்ஜ்ல பாத்தீங்கன்னா மல்டி செக்மெண்ட் என்னென்ன பிராண்ட்ல இருக்கு பாத்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஹையர்ல வந்து மேட் ஃபினிஷிங்ல இருக்கும். 20 இயர்ஸ் வந்து சாம்சங், ஃபுல் கிளாஸ்ல வந்து ரோல்புல், லாயில கலர்ஃபுல் ஃப்ரிட்ஜஸ். அந்த எல்ஜில 20 இயர்ஸ் வாரண்டியோட 10 இயர்ஸ் வாரண்டியோட எல்ஜில ஃப்ரிட்ஜஸ். ஓகே. அந்த ஃப்ளவர் டீசல்ல அப்புறம் பாத்தீங்கன்னா கெல்வினேட்டர், ஹையர், வோல்டாஸ், மல்டி செக்மெண்ட் எல்லா பிராண்டையுமே நம்மளுக்கு ஃப்ரிட்ஜ் இருக்கு. இது கூட இல்லாம சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜஸ்ல மல்டி செக்மெண்ட் கொடுக்குறோம். வோல்டாஸ், லாய்டு, அந்த ஹெவி டியூட்டி சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜஸ், வேர்ல்பூல் ஃப்ரிட்ஜஸ், ஃபுல் டப்பர் கிளாஸ், கலர்ஃபுல்லா இருக்கும். எல்லாமே ஹெவி டியூட்டி கிளாஸஸ். டிவியோட ஸ்டாண்ட் மாட்டுறது. ஓகே. சின்ன கோடு கூட வராது, அந்த ஃபுல் ஸ்கிராட்ச் கூட இருக்கு, கண்ணாடி உடையும் உடையாது. ஹெவி குவாலிட்டியில இருக்கு. எல்லா பிராண்ட் வாஷிங் மிஷின்ஸ் இருக்கு. வாஷிங் மிஷின் எடுத்தாலே 799 கொடுத்துட்டு இருக்கு. ஹையஸ்ட் ரேட்னா எவ்வளவு வாஷிங் மிஷின் நம்மள்ட்ட? ஃப்ரண்ட் லோடா? ஃப்ரண்ட் லோட் இல்ல ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். 32000 34000 ரூபாய்க்கு இருக்கு. ஸ்டார்டிங் ரேஞ்ச்னா 12500 ரூபாய்க்கு இருக்கு. ஃப்ரண்ட் லோட் இருக்கு 21500 ரூபாய்க்கு இருக்கு. இப்போ 21500. ஓகே. இது மார்க்கெட்ல எவ்வளவு போயிட்டு இருக்கு? இது மார்க்கெட் 25500 ரூபாய். நான் 21500 கொடுக்குறேன். ஓகே ஓகே ஓகேங்களா. இது அதே வாரண்டி அவங்க கொடுக்குற எல்லா கம்பெனி அடிஷனல் 10 வருஷம் வாரண்டி 10 வருஷம் வாரண்டி 5 ஸ்டார் ரேட்டிங். ஓகே சூப்பர். ஓகேங்களா. இதுல வந்து பாத்தீங்கன்னா சாம்சங் இருக்கு, பாஷ் இருக்கு, கெல்வினேட்டர் இருக்கு. கூட இல்லாம ஏர் கூலர்ஸ். இப்ப சம்மருக்கு தேவையான ஏர் கூலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட்ல 3500 இருந்து பிராண்டட் ஏர் கூலர் கிடைக்கும். ஓகே. என்னென்ன பிராண்ட் பண்ணிட்டு இருக்கோம்? இருக்கு, மல்டி பிராண்ட்ல இருக்கு. கெல்வினேட்டர், வோல்டாஸ், ஹேவல்ஸ். ஓகே. மேஜர் பிராண்ட் எரி சப்போர்ட் நல்லா இருக்குமே சர்வீஸ், அது மட்டும் எடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ ஏசியை விட ஏர் கூலர் இப்போ மூவ்மெண்ட் ஆகுற டைம்ல கம்மி பட்ஜெட்ல உங்களுக்கு வேணும் அப்படின்னா தாராளமா மூவ் பண்ணலாம். ஃபேன்ல கூட சொன்னா பாத்தீங்களா, ஒரு ஃபேன் எடுத்தாலுமே வந்து டோர் ஸ்டெப் சர்வீஸ்ல இருக்க மாதிரி எல்லாமே 2 இயர்ஸ் வாரண்டியோட இருக்கும். ஓகே. லைஃப் டைம் வாரண்டி உள்ளது இருக்கு, 5 ஸ்டார் ரேட்டிங்ல இருக்கு. இது எல்லாமே டோர் ஸ்டெப் சர்வீஸ். ஓகே ஓகேங்களா. நம்ம கொடுக்குற பிராண்ட் எல்லாமே பக்கா சர்வீஸ் சப்போர்ட் இருக்கணும், ரேட்டும் கம்மியா இருக்கணும். ஓகேங்களா. உஷா இருக்கு, கிராம்ப்டன் இருக்கு, விகார்ட் இருக்கு, ஓரியன்ட் இருக்கு, பிஎல்எஸ் ஃபேன் இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் டைம் லான்ச்சிங் பேனல் காட்டுறோம். அந்த வீனஸ் இருக்கு, அயன் பாக்ஸ் இருக்கு, ஸ்டீமர் அயன் பாக்ஸ் இருக்கு. அயன் பாக்ஸ் கூடமே 100 ரூபாய்க்கு எக்ஸ்சேஞ்ச் எடுத்துட்டு இருக்கோம். மிக்ஸி எடுத்தா 500 ரூபாய் எக்ஸ்சேஞ்ச், கிரைண்டர் எடுத்தா 700 ரூபாய் எக்ஸ்சேஞ்ச், வாஷிங் மிஷின் எடுத்தா 3000 ரூபாய் எக்ஸ்சேஞ்ச். அயன் பாக்ஸ் பழையம்ல போட்டாலே 10 ரூபாய்க்கு தானே எடுத்துக்கோங்க. சரிங்களா. வாஷிங் மிஷின் 3000 ரூபாய் எக்ஸ்சேஞ்ச். சூப்பர். ஃப்ரிட்ஜுக்கு 2000 ரூபாய் எக்ஸ்சேஞ்ச், ஏசிக்கு 4000 ரூபாய், 6000 ரூபாய், 10,000 ரூபாய் வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச். ஓகே. சரிங்களா. இது எல்லாமே ஃபுல் ஃபேன் செக்மெண்ட். இந்த டோஸ்டர்ல இருந்து உங்களுக்கு கன்வெக்ஷன் மாடல்ஸ் எல்லாமே டவா, அந்த ப்ளோ ஹாட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மண்பானையில் கூட சமைக்கிற மாதிரி இன்ஃப்ராரெட் அடுப்பு. அதுல பிஜிஎன்ல ஒரு மாடல் கொண்டு வந்திருக்கேன், கிர்ல மாடல். ஓகே ஓகே. இப்போ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரெடிமேட் ஐட்டம்ஸ் எல்லாம் வீட்டுல நிறைய செய்ய மாறிட்டாங்க. ஓகேங்களா. கிர்ல வந்து பாக்குற செய்யலாம், தந்தூரி, ஸோ அந்த மாதிரி ஐட்டம்ஸ் பண்ணலாம், அப்பளம் பொரிக்கலாம். ஓகே. நான் ரொட்டி செய்யலாம், எல்லா ஐட்டமும் ஃபாஸ்ட் ஃபுட் கடையில இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டியுமே அதுல இருக்கு. சரிங்களா. அது இல்லாம பால் குக்கர் ஸ்மார்ட்டா பிரீமியர் பிராண்ட்ல ட்ரைனிங் மிஷின் மாதிரி இருக்கும், ட்ரைனிங் கிரைண்டர் எல்லாமே மல்டி செக்மெண்ட் உங்களுக்கு. அதே மாதிரி விடியம்ல அது இல்லாம புல்லட் ஜார் மிக்ஸி. ஓகே. ஸ்மார்ட் ஃபேன் அலெக்சா மூலமா ரன் பண்ண வைக்கலாம். அலெக்சா மூலமா? ஆமா. மொபைல்ல போன் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். வைஃபை கனெக்டிவிட்டி கனெக்ஷன் கொடுத்துட்டு மொபைல் ஆப் மூலமா உங்களுக்கு. இது என்ன ரேட் போயிட்டு இருக்கு இப்போ? மார்க்கெட் ரேட் வந்து பாத்தீங்கன்னா 1000 கிட்ட எம்ஆர்பி வரும். நம்ம இப்போ ஆஃபர்ல வந்து 5500 கொடுத்துருக்கோம். சர்வீஸ் சப்போர்ட் கம்பெனி டோர் ஸ்டெப் சர்வீஸ் தான், எல்லாமே பக்கா சர்வீஸ் தான். இதெல்லாம் புல்லட் லாக்ல ரொம்ப ஃபெமிலியரான மாடல்ஸ் நம்மள்ட்ட நிறைய இருக்கு. சாக்லேட் கலர்ல புல்லட் லாக், சூப்பர். பீரோஸ், ட்ரெஸ்ஸிங் டேபிள், கலர் கஸ்டமைஸ், கலர் என்ன கலர் வேணாலும் கஸ்டமர் இருக்கும். இது இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா அப்ளையன்சஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கும். ஓகே. இப்போ ஃபர்னிச்சர்ஸும் நம்ம பண்ணி இல்ல எல்லாமே இருக்கு. ஃபர்னிச்சர்ஸ் இருக்கு, அதாவது சில்வர் பாத்திரத்தை தவிர மற்ற எல்லா ஐட்டமும் நம்மள்ட்ட இருக்கு. இந்த பீரோஸ்ல பாருங்க எவ்வளவு கலர்ஃபுல்லா பீரோஸ் வந்துட்டே இருக்கு. பீரோலாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேஞ்ச் ஒரு 6 அடி பீரோ, ஃபுல்லா பீரோஸ் தான். ஓகே. ஒரு 6 அடி பீரோ வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல செக் பண்ணீங்கன்னா வெறும் 10000 ரூபாய். ஓகே. ஓகேங்களா. நாங்க ஆஃபர் 7990 ரூபாய் கொடுக்குறோம். அடேங்கப்பா. 7990 6 அடி பீரோ கொடுத்துட்டு இருக்கோம். இந்த காட் இருக்கு, பெட் இருக்கு, டீ குட்ல இருக்கு. கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 150 டிசைன்ல இருக்கு நம்ம காட்டு மட்டும். ஆமா. பிரைஸ் என்ன போயிட்டு இருக்கு? பிரைஸ் ஃபுல் காம்போல கொடுத்துட்டு இருக்கேன் நானு. பெட், பில்லோ, காட், பெட்ஷீட் எல்லாமே சேர்த்து 19990. என்ன 19000? 19990 ரூபாய்க்கு 35000 ரூபாய் பொருள் 19990 கொடுக்குறோம். சூப்பர். என்னென்ன இதுல வரும்? பெட், காட்டு, பில்லோ,
பில்லோ, பெட்ஷீட் கவர், and then பாத்தீங்கன்னா அதுக்கான பில்லோ கவர் எல்லாமே ஃபுல் செட்டா கொடுத்துறேன். ஓகே, பெட்ரூம்க்கு தேவையான மொத்த ஒரு காம்போ எல்லாம் வெறும் 19,000ல அடக்கம் 19,900 ரூபாய்க்கு ஆஃபர்ல கொடுத்துறேன். ஓகே, சூப்பர் சூப்பர். சோ இது இல்லாம ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸ் பேசிக் மாடல் தான் அந்த 22ல தரேன். 2200 ரூபாயில இருந்து கொடுக்குறேன். 2200 ரூபாயில இருந்து. ஓகே, சூப்பர். சோ மல்டி செக்மெண்ட் எல்லாமே இருக்கு. ஏசி சொல்ல வேண்டாம், கரண்ட் ஸ்டாக் எங்கேயும் இருக்கும். இன்னும் 3 கூட வெளியில இருக்கு. சோ ஸ்டாக் வைஸ் பாத்தீங்கன்னா இமிடியேட் டெலிவரிக்கா எல்லாம் ரெடியா இருக்கும். ஓகே, கடைக்கு வந்தாக்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீலிங் ஃபேன்ல கொடுத்துருக்கோம். இன்வெர்ட்டர் இருக்கு, ஹோம் இன்வெர்ட்டர். சோ மைக்ரோடெக் இருக்கு, விகேட் இருக்கு. ஓகேங்களா? சோ இது எல்லாமே கம்பெனி வாரண்டி, அபிஷியல் வாரண்டியோட கிடைக்குது.